ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பேக்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிற வெஜிடபிள் பேக்ஸை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டப்பில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேங்க. அப்புறம் நம்ம துவைக்கிற பவுட்ரு நம்ம எந்த பவுட்ரு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. நான் அதில் ஒரு 1½ ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிக்கங்க. வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பேக்கிங் சோடா அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கலந்து வச்சுருந்த தண்ணியோட இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதையும் சேர்த்து அதில் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் பேக்ஸை அதில் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு என்னோடய கிச்சன் வேலையெல்லாம் நான் இன்றைக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இதை வாஷ் பண்ணுவேன். அது வரைக்கும் ஊறட்டும். இப்போது நல்லா ஊறிடுச்சுங்க. நான் தண்ணி ஊற்றும்போது ஊற வைக்கும்போது தண்ணியே ஒயிட் கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள் அந்த தண்ணி கலரை எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்ட்டு. இது வரைக்கும் நான் துவைக்கிற சோப்பில் தான் துவைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி மெத்தடில் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் எப்படி அழுக்கு போகுது அப்படின்னு. துவைச்சாச்சு, நல்லா அழுக்கு போயிரு பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.